ஹாய் வியூவர்ஸ் அண்ட் வெல்கம் பேக் டு யங் இன்ஃபோ. நம்ம இன்றைக்கான வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் பார்க்க போகிறோம். என்ன பாஸ் விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தினமும் செய்யக்கூடிய 5 தவறான விஷயம். இதுதான் தவறான விஷயம். நான் உங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழித்து சந்திக்கிறதுனால எல்லாத்துக்கும் ஒரு கன்ஃபார்மாக இந்த வீடியோக்கு கன்ஃபார்மாக ஒரு தம்ஸ் அப் கொடுத்துட்டு இந்த வீடியோ பார்ப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்னென்ன தவறு செய்கிறீங்க, நான் இல்லை பாஸ் எந்த தவறுமே பண்ணல அப்படின்னவங்க கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிற 5 தவறில் கன்ஃபார்மாக நீங்கள் 3 தவறாச்சும் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை பாஸ் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா காஃபி. ஸோ காஃபி அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம லைஃப்பில் இப்போ நம்ம லைஃப்பில் பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சாலே பெட் காஃபி அப்படின்றத பார்த்திங்கன்னா நம்ம அம்மா போட்டு எடுத்து வச்சுறாங்க. ஆனால் இப்போ இதை ஒரு கல்ச்சுரலாகவே பார்த்திங்கன்னா சில பேர் மாற்றிட்டாங்க. ஒரு கலாச்சாரமாகவே நம்ம இந்தியன்ஸில் பார்த்திங்கன்னா மாற்றிட்டாங்க. இந்தியனாக இருக்கட்டும், அமெரிக்கன் யாராக இருந்தாலும் சரி, இந்த காஃபி அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக குடிப்பாங்க. நான் இதை தடுத்துட்டேன். ஸோ நல்லா கேட்டுக்கோங்க, நான் இந்த ஒரு விஷயத்தை நான் தடுத்துட்டேன். ஸோ நான் ஒரு விஷயத்தை நான் தடுத்துட்டேன், நீங்களும் தடுத்துருங்க. ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காஃபியில் பார்த்திங்கன்னா கஃபேலைன் அப்படின்ற ஒரு விதமான அட்லைன் இருக்குது. அந்த அட்லைன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுரக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு அட்லைன் நம்ம ஹெல்த் பார்த்திங்கன்னா பாதிக்கும். எந்த விதமாக பாதிக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஹார்ட் ப்ராப்ளம், பிளட் ப்ரெஷர், ஃபேட் கெயின். ஸோ இது 3 தமிழில் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தப்பட்டது, இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் வரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரத்த அழுத்தமும் வரும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கெயின் ஆகும். அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் போடும். அதனால் பார்த்திங்கன்னா இந்த காஃபி அப்படின்ற ஒரு பொருளை கன்ஃபார்மாக தடுத்துருங்க. உங்களால் தடுக்க முடியல அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்துட்டு வாங்க. நான் எதுவுமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குற்றம் சொல்ல போகிறது கிடையாது. நீ இன்றைக்கே தடுறா அப்படிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சொல்ல போகிறது கிடையாது. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் குறைச்சிக்கிட்டே வாங்க. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு என்ன அப்படின்றத பார்த்துருவோம். ஓகே வியூவர்ஸ், நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவாய்ட் ஜங்க் ஃபுட். ஏண்டா இந்த ஒரு விஷயத்தை எங்கள் ஸ்கூல்லேயும் சொல்கிறாங்க, எல்லாருமே சொல்கிறாங்க, இப்போ நீயும் சொல்கிற, இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற ஜங்க் ஃபுட்டில் நிறைய விதமான கெமிக்கல்ஸ் கலப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் சாப்பிட்ற பீஸாலேயும் சரி, நீங்கள் சாப்பிட்ற பர்கர், இது எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு அமௌண்ட் ஆஃப் கெமிக்கல் கன்ஃபார்மாக கலப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக சோடியம் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கும். ஸோ சோடியம் அப்படின்னா ஒன்றும் கிடையாது, உப்பு. அதை உப்புலேயே பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு விஷயம் தான் பார்த்திங்கன்னா சோடியம். அந்த ஒரு சோடியத்தை ஆட் பண்ணுறது மூலிமா பார்த்திங்கன்னா ஒரு மனுஷன் பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக பார்த்திங்கன்னா எவ்வளோ சோடியம் சாப்பிட்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 3400 மில்லிகிராம் அவ்வளோதான் பார்த்திங்கன்னா ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு சாப்பிடணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பீஸாவில் பார்த்திங்கன்னா ஆவரேஜாக எவ்வளோ மில்லிகிராம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா 598 மில்லிகிராம். எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 5-6 பீஸா சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க. 5-6 பீஸா சாப்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் சோடியமை அதிகமாக எடுத்துறதுக்கு சமம். சோடியம் அதிகமாக நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா கிட்னி டேமேஜ் ஆகிடும். அதை முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிட்னி டேமேஜ் ஆகிடும். நெக்ஸ்ட் விஷயம் என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஜங்க் ஃபுட் சாப்பிட்றது மூலிமா உங்களுக்கு மன அழுத்தமாகுமா, டிப்ரெஷனுக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் போவீங்களாம். அது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜங்க் ஃபுட்டில் யூஸ் பண்ணுற ஒரு விதமான கெமிக்கல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய மூளையை பார்த்திங்கன்னா அஃபெக்ட் பண்ணுது. அதனால் பார்த்திங்கன்னா டிப்ரெஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சர்ஸ் பார்த்திங்கன்னா நம்மள்கிட்ட சொல்லியிருக்காங்க. நம்மள்கிட்ட இல்லை, கூகுள் அவங்க சொல்லி அந்த கூகுளில் தான் நான் பார்த்திங்கன்னா கண்டுபிடித்து போட்டுருக்கேன். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா, நீங்கள் சாப்பிட்ற ஜங்க் ஃபுட் மூலிமா உங்களுக்கு டைஜஸ்டிவ், ஸோ செரிமானத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம் நடக்குமா. எக்ஸாம்பிளுக்கு பார்த்திங்கன்னா GERD, கேஸ்ட்ரோஃபெகல் ரிஃப்ளக்ஸ் டிசீஸ் அப்படின்ற ஒரு டிசீஸும், நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்ற இந்த ஒரு டிசீஸ், இதெல்லாம் பார்த்திங்கன்னா டைஜஸ்டிவ் டிசீஸ். ஸோ டைஜஸ்டிவ் ப்ராப்ளம் அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு டிசீஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நீங்கள் ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறது மூலிமா நடக்குது. அதனால் பார்த்திங்கன்னா மறுபடியும் சொல்லிக்கிறேன், தயவுசெய்து இந்த ஜங்க் ஃபுட் அப்படின்றத ஃபுல்லாக பார்த்திங்கன்னா உங்களால் தடுக்க முடியல அப்படின்னா கூட கொஞ்சம் கொஞ்சமாக தடுத்துட்டே வாங்க. தடுத்தீங்க அப்படின்னா தான் உங்களால் 100 வருஷம் வாழ முடியும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா உங்களுடைய வெயிட் பார்த்திங்கன்னா அதிகரிச்சு விடும். இப்போ பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருக்கிறேன், என்னால் பார்த்திங்கன்னா ஒல்லியாக இருக்கேன், இந்த மாதிரிலாம் ஜங்க் ஃபுட்லாம் சாப்பிட்டா நம்ம பார்த்திங்கன்னா குண்டாயிடலாம் அப்படிலாம் பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க. அதெல்லாம் யாரும் நம்பாதீங்க. நீங்கள் எப்போ இந்த ஃபுட்லாம் விட்டுட்டு சத்தான ஃபுட் எடுத்துக்கிறீங்களோ அப்போ தான் உங்களால் பார்த்திங்கன்னா உங்களுடைய வெயிட் பார்த்திங்கன்னா கெயின் பண்ண முடியும்.
நெக்ஸ்ட்டு இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா சில பேர்லாம் வந்து இது ஒரு ஃபேஷனாக நினச்சி சாப்பிட்டுருக்காங்க. இங்கே பார்த்தியா இல்லையா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வச்சுருக்கேன் அப்படிலாம் சொல்லிட்டு கெத்தாக சாப்பிட்டுருக்கேன் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாமல் அவங்களுடைய உடல்நிலையை அவங்களே கெடுத்துட்டு இருக்காங்க. நீ இதை வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள் அந்த வீடியோவை. மறுபடியும் நான் கேட்டுக்கிறேன். இன்னும் வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க லைக் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிளட் சுகர், ஸோ பிளட் சுகர் லெவலை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணிவிடும். எக்ஸாம்பிளுக்கு என்ன சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு டீயில் போன டாபிக் பார்த்தோம்ல காஃபியில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மேக்ஸிமம் 2 ஸ்பூன் தான் வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரையை வந்து ஆட் பண்ணணும். நீங்கள் வந்து இப்போ நீங்கள் பாட்டுக்கு சர்க்கரை இனிப்பு இல்லவே இல்லை அப்படிலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 4-5 ஸ்பூன்லாம் போட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு சுகர் லெவல் அதிகமாயிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஜங்க் ஃபுட்லேயும் கன்ஃபார்மாக இனிப்பு இருக்கிற சில ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாம் இருக்கும். அதை வந்து சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அவேர்னஸாக சாப்பிடுங்க. இப்போ வாங்க நம்ம நெக்ஸ்ட்டு விஷயத்துக்கு போவோம். நம்ம தேட பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெயில் பைட்டிங்னு ஒன்றும் கிடையாது, நகத்தை கடிக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச்சர்ஸாக இருக்கட்டும், டாக்டர், டீச்சர்ஸ் எல்லாருமே இந்த ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்க, நகத்தை கடிக்காத அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக எந்த ஒரு விஷயம் செய்யாத அப்படின்னு சொன்னாலும் நம்ம தமிழராகட்டும் யாராக இருந்தாலும் சரி செய்வோம். கன்ஃபார்மாக இந்த விஷயத்த நானே செய்வேன். ஆனால் இப்போ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த விஷயத்தை நான் தடுத்துட்டேன் கம்ப்ளீட்லி. நீங்களும் தடுத்துருங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய உடம்புல வந்து பார்த்திங்கன்னா 2 டைப் ஆஃப் பைப் இருக்குது. ஒன்று ட்ரக்கியா, அதை வந்து பார்த்திங்கன்னா வின் பைப் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஃபுட் பைப். ஸோ ஃபுட் பைப்னால் நீங்கள் சாப்பிட்ற பொருளெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஃபுட் பைப் வழியாக தான் போகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சுவாசிக்கிறது அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வின் பைப் மூலியமாக தான் போகும். அதனால தான் இதை வந்து பார்த்திங்கன்னா வின் பைப்னு சொல்கிறாங்க. நம்ம சாப்பிட்ற பொருள்லாம் போகிறதுனால அதை வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் பைப் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஒரு நம்மளுடைய நெயில் இருக்குல்ல, ஸோ நம்மளுடைய நகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேடுக்கு, ஸோ ஒரு பீஸ் ஆஃப் பிளேட்னால் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஒரு பிளேடில் ஒரு எந்த பக்கம் எடுத்தினாலும் சரி அதுதான் ஒரு பீஸு. அந்த ஒரு பீஸ் ஆஃப் பிளேடுக்கு சமம் நம்மளுடைய நகம். ஓகேவா? நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து உங்கள் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பிளேடு, ஒரு பீஸ் ஆஃப் பிளேடு, ஸோ ஒரு சின்ன பீஸ் ஆஃப் பிளேடு வந்து இந்தடா சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சாப்பிட்டீங்களா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கன்ஃபார்மாக என்கிட்ட கொடுத்தா நான் சாப்பிட மாட்டேன். அதே மாதிரி தான். ஸோ இந்த பிளேடு கொடுக்கும்போது நீங்கள் சாப்பிடாத மாதிரியும் அதே மாதிரி தான் இந்த ஒரு நெயில். ஆனால் இதை தெரியாமல் நான் வந்து நெய்யில் சாப்பிடுவோண்டா அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்றாங்க. சில பேர் வந்து இதை கடித்து துப்புறேன்னு நினச்சிட்டு இருக்காங்க. துப்புனாலும் அதில் இருக்க ஒரு சின்ன ஒரு மைன்யூட் பார்ட்டிகள் கூட ஒரு பீஸ் ஆஃப் பிளேடுக்கு சமம் அப்படின்னு சொல்லி ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் இனிமேல்ட்டு நகத்தை கடிக்கிறத நிறுத்துங்க. இந்த மாதிரி நீங்கள் நகத்தை கடிக்கிறவங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டிஸார்டர் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் டிப்ரெசிவ் டிஸார்டர் அப்படின்ற ஒரு டைப் ஆஃப் டிஸார்டர் தான். இந்த டிஸார்டர் இருந்தால் நீங்கள் வந்து நகத்தை கடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஜர் டிப்ரெசிவ் டிஸார்டர். உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படின்றத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வாய் வந்து பார்த்திங்கன்னா எதற்காக அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தண்ணி குடிக்கிறதுக்கு, சாப்பிட்றதுக்கு, வாய் பேசுறதுக்கு, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான வேலைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து யூஸ் பண்ணப்படுது. அதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா அது தப்பான வழியில் வந்து தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி கேட்கலாம், எதுக்குடா ஏண்டா சம்மந்தமே இல்லாமல் நீ பாட்டுக்கு எதாவது பேசிகிட்டு இருக்கேன்னு கேட்கலாம். நீங்கள் சாப்பிட்ற ஃபுட்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் பைப்புக்கு போகுது அப்படின்னு நான் சொன்னேன் தெரியுமா? அதே மாதிரி தான் நீங்கள் இப்போ சாப்பிட்ற அந்த ஒரு பீஸ் ஆஃப் நகம் இருக்குல்ல, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் பைப் மூலியமாக தான் போகும். நீங்கள் அந்த சாப்பிட்ற அந்த ஒரு நகம் கன்ஃபார்மாக அந்த ஃபுட் பைப்பை லைட்டாக டேமேஜ் பண்ணாலும் உங்களால் சாப்பிட முடியாமல் போய் நீங்கள் கன்ஃபார்மாக அந்த இடத்துல டெத் ஆகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதனால் இனிமேல்ட்டு நெயில் பைட்டிங் தயவுசெய்து பண்ணாதீங்க. இப்போ வாங்க நம்ம 4வது விஷயத்த பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் 4ஆவதாக பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்லீப் லெஸ் தென் 8 hours. ஸோ நீங்கள் ஒரு மனுஷனாக இருந்தால் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் ஒரு மனுஷன் அவசியமாக தூங்கி ஆகணும். ஒரு மனுஷனால் ஒரு நாள், ஸோ ஒரு நாள் 24 மணி நேரம். அந்த 24 மணி நேரத்தில் 8 மணி நேரம் நம்ம ஒர்க் பண்ணுவோம், மிச்சம் 8 மணி நேரம் தூங்குவோம், மிச்சம் 8 மணி நேரம் கம்முன்னு அது இதுன்னு ஏதாவது ஒரு ஒர்க் இருந்தால் நம்ம அதை செய்வோம். இது மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு டேவாக ஒரு ரொட்டீனாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ரொட்டீனை நம்ம கன்ஃபார்மாக அந்த ஒரு பார்ட் ஆஃப் ரொட்டீனில் இந்த 8 hours அப்படின்றத நம்ம தூங்குறதுக்காக ஒதுக்குறோம். கன்ஃபார்மாக நம்ம ஃபுல்லாக தூங்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கன்ஃபார்மாக யாரும் தூங்குறதில்ல. யாரோ வந்து பார்த்திங்கன்னா 12 மணி 11 மணி அது மாதிரிலாம் வந்து முழிச்சிட்ருக்காங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஒர்க் பேஸஸ். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்க முழிச்சு தான் இருந்தாகணும். இதே வீட்டில் இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா சும்மாவே வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா முழிச்சிட்ருக்காங்க. அப்போல்லாம் வந்து முழிச்சிருக்காதீங்க. அப்படி நீங்கள் முழிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய
டெத் டேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கிட்டு வருது அப்படின்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து என்ன சொன்னால் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய இறக்க போகிற நாள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம்லாம் இல்லை, கிட்ட வந்துடும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தூங்காமல் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா உங்களோட பிரெயினாக இருக்கட்டும், உங்களுடைய பாடியில் இருக்கிற சிஸ்டம், ஸோ உங்கள் லிவரு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அஃபெக்ட் ஆகும் லைட்டாக. அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப அப்நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா பிஹேவ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அதனால் ஒரு மனுஷன் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு நார்மல் மனுஷனாக இருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக 8 மணி நேரம் கன்ஃபார்மாக நீங்கள் தூங்கி ஆகணும். 7 to 8 மணி நேரம் கன்ஃபார்மாக நீங்கள் தூங்கி ஆகணும். ஒரு மனுஷனால் வந்து எத்தனை நாள் தூங்காமல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 264 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனால் தூங்க முடியும். அதாவது ஒரு மனுஷனால் வந்து பார்த்திங்கன்னா 11 நாள் தொடர்ந்து தூங்காமல் இருக்க முடியும். அதுக்கும் மேலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கண் அதுவே தானே இமய மூடி நீங்கள் கன்ஃபார்மாக தூங்குவீங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ரிசர்ச்சர்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷன் வச்சு ரெக்கார்டே பண்ணாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ரஷ்யன் ஸ்லீப்பிங் அப்படின்னு ஏதோ ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக அதை நீங்கள் யூடியூப்பில் போய்ட்டு இப்போ கூட சர்ச் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு. அந்த ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரிட்டிஷோ யாரோ ஒருத்த மொத்தத்தில் தோற்று அந்த ஊர் மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மக்கள் ஒரு 4-5 மேல்ஸ், ஸோ மேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு விட்டாங்க. ஆம்பளை பசங்க வந்து பார்த்திங்கன்னா தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி நீங்கள் தூங்காமல் எத்தனை நாள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் எல்லாம் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க. அதை வந்து கன்ஃபார்மாக இந்த வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள். தூங்காமல் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டயாபெட்டிஸ் அப்படின்ற ஒரு நோய் வந்து பார்த்திங்கன்னா வந்துடும். ஸோ டயாபெட்டிஸ் மெலிட்டஸ் அப்படின்ற இந்த ஒரு டிசீஸ் நம்மளுக்கு வந்துருச்சு அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க இன்சுலின் வந்து பார்த்திங்கன்னா இது உறிஞ்சு எடுத்துரும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்சுலின் அப்படின்ற ஒரு வேக்சின் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போட்டுட்ருக்கோம். கன்ஃபார்மாக உங்கள் பக்கத்தில் இருக்கவங்க யார்கிட்டயாவது வந்து கேட்டு பாருங்கள், நீங்கள் யாருக்கா டயாபெட்டிஸ் இருக்கா அப்படின்றத கேட்டு பாருங்கள். கன்ஃபார்மாக அவங்க இன்சுலின் அப்படின்ற ஒரு வேக்ஸ் வந்து போட்டுப்பாங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இன்சுலின் அப்படின்ற ஒரு வேக்ஸையே தயாரித்தாங்க. இப்போ வாங்க நம்ம கடைசி விஷயத்துக்கு போவோம். கடைசியாக நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சாக் பீஸ் ஈட்டிங். ஸோ நம்ம சாக் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ ஸ்கூலில் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நீங்கள் வீட்டில் சும்மா போர்டு இருக்கணும் அதில் யூஸ் பண்ணுற சாக் பீஸ் இருக்கட்டும், எந்த சாக் பீஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் அதில் கால்சியம் கார்போனேட் அப்படின்ற ஒரு கெமிக்கல் காம்பவுண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கலக்கப்படுது. அது வந்து பார்த்திங்கன்னா கல் அதிலலாம் இருக்கிற அந்த ஒரு கெமிக்கல் காம்பவுண்டு தான் வந்து பார்த்திங்கன்னா கால்சியம் கார்போனேட். இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒரு டிஃபெக்டும் இல்லை. ஆனால் வந்து இதை நீங்கள் சாப்பிட்றது மூலிமா, ஸோ நீங்கள் இப்போ வந்து இந்த ஒரு சாக் பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அதிக அமௌண்ட் வந்து சாப்பிட்றது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டொமக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு இரிட்டேட்டிங் ஆகும். ஸோ குத்துற மாதிரி அப்படி இப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஆகும். அது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாமிட் எடுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாக் பீஸில் வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து டாக்ஸிக்லாம் இல்லை. ஸோ டாக்ஸிக்னால் வந்து ஆபத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சாக் பீஸில் வரல. ஆனால் என்னதான் வந்து ஆபத்து இல்லைனாலும் சரி இருந்தாலும் சரி அந்த மாதிரி கெமிக்கல் கலந்துருக்க சில விஷயங்களை கன்ஃபார்மாக நீங்கள் தவிர்த்துருங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். நீங்கள் ஒரு சாக் பீஸ் பிரியரா இல்லைனா நான் வந்து சாக் பீஸ் சாப்பிடுவேன் அப்படின்னா உங்களுக்கு ஒரு டிசார்டர் இருக்குது. அந்த ஒரு டிசார்டர் பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பிகா. ஓகேவா? ஓகே கைஸ், அவ்வளோதான் கைஸ் இந்த ஒரு வீடியோ. இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் எக்ஸ்பிளைனாக இது ஒரு 13 நிமிஷம் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு சாரி கேட்டுக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் யங் இன்ஃபோ டீம் சர்வாக அப்படின்னா ஒரு மிகப்பெரிய சாரி கேட்டுக்கிறேன். ஒரு 4 வீடியோ போடல. ஓகே கைஸ், நான் உங்கள் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிற வரைக்கும் நான் உங்கள் யங் இன்ஃபோ டீம் மெம்பர்ஸ். பை கைஸ், see you next video.